பொதுவா கார்பன் டை ஆக்சைடோட அளவு ரத்தத்துல குறையிறப்போ விக்கல் ஏற்படுது. டயப்ரம்ன்ற திசு மார்பு பகுதியையும் வயிற்று பகுதியையும் பிரிக்கிற மாதிரி நுரையீரல்களுக்கு கீழே இருக்கும். இந்த டயப்ரம் சுருங்கி நுரையீரலை காற்றை உள்ள இழுத்துக்க வைக்கும். அதே மாதிரி டயப்ரம் விரிகிறப்போ நுரையீரல் கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றும். இந்த உதரவிதானம்னு சொல்லக்கூடிய டயப்ரம் ஃப்ரெனிக்ன்ற நரம்புனால இயங்குது. இந்த நரம்புல சில காரணங்கள்னால எரிச்சல் உணர்வு ஏற்படுறப்போ டயப்ரம் குறிப்பிட்ட நேரம் வரை சுருங்கின நிலையிலேயே வச்சுக்குது. அதனால நுரையீரல் அதோட செயலை முழுமையா செய்ய முடியாம கார்பன் டை ஆக்சைடோட அளவு ரத்தத்துல குறைஞ்சு விக்கல் ஏற்படுது. விக்கல் ஏற்படுறப்போ மூச்சு காற்று ஓக்கல் கார்னு சொல்லக்கூடிய குரல் நாண்கள் மேல படுறப்போ விக்கல் சத்தம் வருது. அதிக காரமான உணவை எடுத்துக்கிறப்போ மிளகாயில உள்ள கேப்சிசின்ற சப்ஸ்டன்ஸ் ஃப்ரெனிக் நரம்புல எரிச்சல் உணர்வை ஏற்படுத்துது. இதனால சிலருக்கு காரம் நிறைந்த உணவை சாப்பிடுறப்போ விக்கல் வரும். சார்லஸ் ஆஸ்போன்றவங்க 68 வருடங்கள் தொடர்ச்சியா விக்கல் எடுத்து கின்னஸ் புக்ல இடம் பிடிச்சிருக்காங்க.